ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நிறைய செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், ஏன் நமக்கு தெரிஞ்சவங்களே கூட நிறைய பேர் இந்த கருங்காலி மாலை போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ பெனிஃபிட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கருங்காலி பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த சாய் மிராக்கல்ஸ் அப்படிங்கிற பேஜ்லேருந்து நான் வாங்கியிருந்தேன் ஒரிஜினல் பீஸுங்க. ஸோ முதல் நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடவே நிறைய பேர் இருப்பாங்க. பட் நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஸோ அதை வந்து ஒரு கண் திருஷ்டியாக நமக்கு பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக இந்த கருங்காலி மாலை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணும். அண்ட் இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவில் ஸ்பிரிட். ஸோ நம்ம எங்கேயாவது வெளியே போறோம், ஒரு காத்து கருப்பு வந்து வருது, இல்ல ஒரு நெகட்டிவ் வைப்ஸே வருது அப்படின்னா, ஸோ அதுல இருந்து கண்டிப்பா இந்த மாலை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அண்ட் நம்பர் 3, ஒரு சில பேர் வந்துட்டு எப்பவுமே வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருப்பாங்க. ஏதாவது வந்து ஒரு தப்பா விஷயம் வந்து இது நடக்காது, எனக்கு இது செட் ஆகாது, எனக்கு வந்து ராசியே இல்லை, அந்த மாதிரிலாம் சில விஷயம்லாம் நெகட்டிவாவே நினைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆட்கள் இந்த கருங்காலி மாலை போடுறதுனால கண்டிப்பா அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த நெகட்டிவ் எண்ணம்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ரெடியூஸ் ஆகி ஒரு நல்ல குட் வைப்ஸ் வரவங்க. உண்மையாவே வந்துட்டு இது நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.